வெல்கம் டு Uruttu. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். இது எப்படி பண்ணணும், எவ்வளவு நேரம் குக் பண்ணணும், என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னலாம்ங்கிறத பார்த்துடலாம். நான் 2 கப் ரவை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கப் வச்சுருக்கேன், இன்னொரு கப் வந்து நம்ம வறுப்போம்ல அப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 கப் ரவைக்கு கரெக்டாக 1 கப் வந்து நான் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 கப் துருவின தேங்காய்க்கு 1 கப் சீனி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு முந்திரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 1 கப் ரவை, அதை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. 1 கப் ரவை வந்து வறுப்படுறதுக்கு கரெக்டாக 1 நிமிஷம் 15 செகண்ட் ஆச்சு. அது ரொம்ப கருப்பாலாம் ஆயிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக மனம் வந்தால் மட்டும் போதும். வறுப்பட்டுருச்சு. இப்போது நம்ம ரெண்டாவது நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ரவா, அந்த ரவையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ரவாவையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு தட்டில் அதை நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு அது கூட முந்திரி பருப்பையும் நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கரெக்டாக எனக்கு தேங்காய் வறுப்படுறதுக்கு 1 நிமிஷம் 50 செகண்ட் ஆச்சு. இந்த தேங்காய் வந்து ரொம்ப வறுப்பட்டுறக்கூடாது, லைட்டாக மனம் வந்தால் மட்டும் போதும். நம்மளுடைய தேங்காய் வந்து சூப்பராக வறுப்பட்டாச்சு. இப்போ தேங்காவையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. சீனிக்கு பாகு காய்க்கணும், அதுக்காக நான் 7 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா நம்மளுக்கு பாகு வரணும். எந்த அளவுக்குனா 1 கம்பி பதத்துக்கு நம்மளுக்கு வரணும். எனக்கு கரெக்டாக 1 கம்பி பதத்துக்கு வர்றதுக்கு 3 நிமிஷம் ஆச்சு. நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போது நம்மளுக்கு 1 கம்பி பதம் சூப்பராக வந்துருச்சு. இப்போது அதே சீனி பாகில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல ரவையும் தேங்காவும், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம்லாம் கிண்டணும்னு அவசியம் இல்லை, எல்லா பக்கமும் ஈவனாக நம்ம கிண்டுனா போதும். நிறைய தடவை நம்ம பர்ஃபீஸ் பண்ணியிருப்போம், ஆனால் நம்மளோட பர்ஃபீஸ் வந்து பர்ஃபெக்டாக வராது. சில நேரம் சவ்வு மிட்டாய் மாதிரி ஆயிரும், சில நேரம் வந்து ஒரு மாதிரி கல் மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு கரெக்டாக அந்த துண்டு துண்டாக நம்மளுக்கு வராது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சீனி பாகு காய்க்கோம்ல, சீனி பாகில் வந்து ஒன்று முன்னாடி அந்த பக்குவத்துக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஓவராக அந்த சீனி பாகை நம்ம காய விட்டுருவோம். எப்படி இருக்கணும் அந்த சீனி பாகோட பக்குவம் என்ன அப்படின்னா, 1 கம்பி பதம் கரெக்டாக இருக்கணும். அப்படி கரெக்டாக இருக்க பட்சத்தில் நம்ம ஆட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய பர்ஃபி வந்து அழகாக துண்டு துண்டாக நம்மளுக்கு வரும். அதே மாதிரி சீனி பாகு வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வேணும் அப்படின்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம சீனி பாகு காய்க்கணும். சிம்மில் வைக்கக்கூடாது. எதுக்காக சிம்மில் வைக்கக்கூடாது அப்படின்னா, சீனி வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கரையாது. இதே இது நீங்கள் ஹையாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக முறிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சீனி பாகு காய்ச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சீனி பாகு வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்மளுடைய ரவா வந்து நல்லா எல்லா பக்கமும் நம்மளுக்கு சீனி பாகோட கலந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிண்டிக்கோங்க. இப்போது இதை ஒரு நெய் தடவன தட்டுக்கு மாற்றிடலாம். நெய் தடவன தட்டுக்கு மாற்றிட்டு லைட்டாக சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே நல்லா கோடு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் அது அழகாக தனித்தனியாக உங்களுக்கு சூப்பராக பீஸாக உங்களுக்கு வரும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பர்ஃபி நல்லா ஆறி நல்லா சூப்பராக நம்மளுக்கு பீஸாக வந்துருச்சு. இதை நம்ம ரொம்ப எஃபர்ட் போட்டு அதை மறுபடியும் நம்ம பீஸ் போடணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம லைட்டாக கோடு வந்து போட்டு வச்சுருந்தோம்ல, பீஸாக போட்டு வச்சுருந்தோம்ல, ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக நம்ம எடுத்தாலே போதும், அது சூப்பராக நம்மளுக்கு வந்துடும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வாயில் சுவை நாட்டியமாடும். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய டிஷ்ஷஸ் வேணுமா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.